ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைருலினா பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஸ்பைருலினா பற்றி கேள்விப்படாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்பைருலினா அப்படின்றது ஒரு புரத பாசி வகையை சேர்ந்தது, அதாவது புரத சத்து மிக்க ஒரு பாசி. இதனோட பயன்களையும் சக்தியும் பற்றி நாம இந்த வீடியோவில் பேசுவோம். ஸ்பைருலினால பச்சையம் அப்படின்ற பொருள் இருக்கு, அதனால இது பச்சை நிறத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது இந்தியா, ஆப்பிரிக்கா, மெக்சிகோ, இலங்கை போன்ற வெப்பமான பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள வளரக்கூடிய பாசி. இதை மீன்கள் சாப்பிட்றதுனால தான் மீன்களில் புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக இருக்கு. ஸோ மீன்கள் கிட்ட புரோட்டீன் சத்து இருக்கும்பொழுது நம்ம மனுஷங்க சாப்பிட்டா நிச்சயமாக நிறைய புரோட்டீன் சத்து இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஸ்பைருலினா பொடி, மாத்திரை மற்றும் கேப்சூல் வடிவத்தில் கடைகளில் நீங்கள் பார்க்கலாம். இதில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதனை தினமும் நீங்கள் சிறிதாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் நிறைய கிடைச்சி உடலை நோய் தாக்குகளிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இப்போ நாம ஸ்பைருலினாவை சாப்பிட்றதுனால வர பயன்களை பார்ப்போம். ஸ்பைருலினால ஃபைகோசைனின் அப்படின்ற ஒரு கலவை இருக்கு. இந்த கலவை புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவிடும். அதுக்காக புற்றுநோய் உள்ளவங்க இதுதான் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா மருத்துவ சிகிச்சைக்கு போங்க. இது உங்களுக்கு புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்குரிய ஒரு சொல்யூஷன் தான். அடுத்ததா, ஸ்பைருலினாவை சாப்பிட்றதுனால உங்க உயர் ரத்த அழுத்தத்தை இது கட்டுப்படுத்துது. பிபியை குறைக்கிறதுக்கு ஸ்பைருலினா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. இதுல ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் பண்புகளை கொண்டதுனால உங்களுக்கு பிபி பிரச்சனை இருந்தா ஸ்பைருலினா நீங்க கண்டிப்பா சாப்பிடலாம். மேலும் ஸ்பைருலினா சாப்பிட்றதுனால உங்கள் இதயத்துக்கு ரொம்ப நன்மையானதா இருக்கும். அது கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்றதுனால உங்களுக்கு இதய நோய்கள் வராம ஸ்பைருலினா தடுக்குது. அது மட்டும் அல்லாம ஸ்பைருலினா சாப்பிட்றதுனால உங்களுடைய மூளை ஆரோக்கியமிக்கதா இருக்குது. மூளையில புரதம் குவிவதை இது தடுப்பதன் மூலமா நினைவு இழப்பை தடுக்கலாம். பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த நோய்க்கான சிகிச்சையிலையும் இது உதவக்கூடும். புதிய நியூரான்களை உருவாக்குறது மூலமா ஸ்பைருலினா நரம்பணு அடர்த்தியை மேம்படுத்துது. இதனால உங்களுடைய மூளை மிக ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்பைருலினா உங்களுடைய இம்யூனிட்டி லெவல், அதாவது நோய் எதிர்ப்பு அமைப்பை ரொம்ப பலப்படுத்துது. ஊட்டச்சத்துக்கள் இல்லாததுனால தானே உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது. ஆய்வுகள் படி ஸ்பைருலினால உள்ள ஊட்டச்சத்து குறைபாடுகளை நீக்குவது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை நாம மேம்படுத்தலாம். மேலும் ஸ்பைருலினா ரத்த சோகை வராம தடுக்குது. ஹீமோகுளோபின் அல்லது சிவப்பு ரத்த அணுக்கள் குறையறதுனால தானே ரத்த சோகை வருது. ரத்த சோகையினால உடல் பலவீனம் அடைஞ்சு மிகவும் சோர்வடைகிறது. ஸ்பைருலினால இருக்கிற இரும்பு மற்றும் ஃபோலேட் காரணமாக ரத்த அணுக்கள் மிக அதிகமாக உற்பத்தி ஆகுது. உங்களுடைய ஹீமோகுளோபின் கண்டென்ட் மிக அதிகமாகிறது நீங்க ஸ்பைருலினா சாப்பிட்றதுனால. இதன் மூலமா உங்களுடைய ரத்த சோகை குறைபாட்டுக்கு ஸ்பைருலினா ஒரு நல்ல தீர்வாகிறது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய டைஜஷன், அதாவது செரிமானத்தை கூட மேம்படுத்த ஸ்பைருலினா உதவுது அப்படின்னா நீங்க நம்புறீங்களா? ஸ்பைருலினால ஃபைபர் இருக்குங்க. ஃபைபர் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபைபர் இருந்தா செரிமான சக்தி கூடும். ஸ்பைருலினால இருக்கிற ஃபைபர் சக்தி உங்களுடைய செரிமான பிரச்சனையை சீராக்குது. மலச்சிக்கலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இதுல இருக்கிற நார்ச்சத்து உங்களுடைய செரிமான சக்தியை மேம்படுத்துவது மட்டும் அல்லாம உங்கள் எடையை கட்டுப்படுத்துறதுக்கும் ஸ்பைருலினா மிகவும் உதவுது. HIV பேஷண்ட்ஸுக்கு ஸ்பைருலினா உபயோகிக்கிறாங்க அப்படின்றத நீங்க நம்புறீங்களா? HIV நோயாளிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப பலவீனமா இருக்கிறதுனால ஸ்பைருலினா சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு அமைப்பை மீட்க உதவுது ஸ்பைருலினா. இது அதிகரிச்ச நோய் தொற்றோட வீக்கத்தை இது குறைக்குது. மேலும் இது ஆர்சனிக் விஷத்தை கூட முறியடிக்க பயன்படுத்தப்படுகிறது. ஆர்சனிக் என்பது பூமி, நீர், காற்று இவை எல்லா இடத்திலையும் காணப்படும் ஒரு தனிமமாகும். அதுக்கு வாசனையோ சுவையோ இல்ல. ஆனா அதோட அளவு அதிகமா இருந்தா விஷம் ஏற்படலாம். நம்ம உடம்புல விஷம் கலக்கும். ஸ்பைருலினா உடலில் இருக்கிற ஆர்சனிக்கை நம்ம உடலில் இருந்து எடுக்கும். அதிலிருந்து நம்ம உடலை பாதுகாக்க உதவுது. ஆர்சனிக் நம்ம உடலில் தங்குவதை ஸ்பைருலினா தடுக்குது. மேலும் இது கண்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு ஃபுட்டுங்க, சூப்பர் ஃபுட். கண்கள்ல அதிக ஒளி இருக்கும்போது அது கண்கள்ல ஆக்சிஜன் அற்ற அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது குருட்டுத்தன்மைக்கு வகுக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு நாம ஸ்பைருலினா சாப்பிடலாம். ஸ்பைருலினால இருக்கிற ஆக்சிஜன் அற்ற பண்புகள் கண்ணை ஆக்சிஜன் அற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்குது. இது கண் புரை மற்றும் நீரழிவு போன்ற கண் தொடர்பான நோய்கள்ல இருந்து நமது கண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சரும ஆரோக்கியத்திற்கு கூட ஸ்பைருலினா மிகவும் உதவுது. ஸ்பைருலினால வைட்டமின் E சத்து இருக்குங்க. அது தவிர செலினியம் கூட இருக்கு. இதுல இருக்கிற டைரோசின் தோல் செல்கள் வயதாகிற வேகத்தை குறைக்குது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்துல இருக்கிற சுருக்கத்தை ஏற்படுத்துற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அகற்றுது. ஸ்பைருலினா பவுடர்ல தண்ணீர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி
அந்த பேஸ்ட்டை சுருக்கங்களுக்கு நம்ம பயன்படுத்தினா நல்ல பயன் கிடைக்கும். ஸ்கின் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய முடிக்கு கூட ஸ்பைருலினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. புரதம், கொழுப்பு, அமிலங்கள் மற்றும் இரும்பு போன்றவற்றோட குறைபாடு காரணமாக நமது முடி வளர்ச்சி ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுது. ஸ்பைருலினால இந்த ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குங்க. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நன்மை பயக்குது. இது முடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கிறதுனால இது முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் தரும் நமக்கு. இது வரைக்கும் நாம ஸ்பைருலினா சாப்பிட்றதுனால வர பயன்கள், பெனிஃபிட்ஸ் நம்ம பார்த்தோம். ஸ்பைருலினால என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஷார்ட்டா பார்ப்போம். ஸ்பைருலினால கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு, புரதம் இருக்கு, ஃபைபர் இருக்கு, கால்சியம், அயர்ன் போன்ற, பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் போன்ற மினரல்ஸ் இருக்கு. அது தவிர வைட்டமின்களான வைட்டமின் சி, தயாமின், ரிபோஃப்ளேவின், நியாசின், வைட்டமின் B6, ஃபோலேட், வைட்டமின் A, வைட்டமின் E, வைட்டமின் K போன்ற வைட்டமின்களும் இதுல இருக்கு. இவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஸ்பைருலினா எனும் ஆல்கே, அதாவது பாசி, உலகத்துல மிகப்பெரிய சூப்பர் ஃபுட்டாக இது கருதப்படுது. உலக மக்கள் நிறைய பேர் ஸ்பைருலினாவை பயன்படுத்துறாங்க அவங்க ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதுனால. நாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஸ்பைருலினா பயன்படுத்தலாமே. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.